ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நான் பாரம்பரிய முறையில் கிராமத்து ஸ்டைலில் நெத்திலி மீன் குழம்பு வச்சுருக்கேங்க. எப்படி செஞ்சேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நெத்திலி மீனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். ரீஃபண்ட் ஆயிலை விட கடலெண்ணெய் நல்லெண்ணெய் மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு 3 சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எப்படி செக் பண்ணலான்னா, நம்ம தாளிக்கும் பொழுது எண்ணெய் பொங்கும் பாருங்க, இதுதான் கடலெண்ணெய் நல்லெண்ணெயாக இருக்கும். பொங்கலைன்னா அது ரீஃபண்ட் ஆயில், இல்லைன்னா பாம் ஆயில். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம நசுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கிடுதுங்க வெங்காயம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் 1 சேர்த்துருக்கேங்க. நான் 4 பேர் சாப்பிட்ற பேர் குழம்பு செய்கிறேன், 1/2 கிலோ மீனுக்கு. இப்போ தக்காளி, நல்ல பெரிய தக்காளி. மீனுக்கு தக்காளி போட்டால் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டி தக்காளி எண்ணெயில் போட்டு வதக்கினா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். எடுத்துக்குவோம். இப்போ வெங்காயம் தக்காளி ஒன்றோட ஒன்று வதங்கிடுதுங்க. இந்த டைமில் நம்ம மிளகு சீரகத்தை நுணுக்கி போட்டுக்கோங்க. அரைச்சி போடாதீங்க, நுணுக்கி போடுங்க, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், சமூக நல ஆர்வத்தில் கேட்குறேன். எல்லாருமே மார்க்கெட் போகும்பொழுது கண்டிப்பாக மஞ்சள் பை, கைப்பை எடுத்துகிட்டு போங்க. பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம மண் ரொம்ப கெட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மண்ணை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம செய்யணும். அதுக்காக நீங்கள் பாலித்தீன் கவரை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். கைப்பை கொண்டு போய் பொருட்கள் வாங்கிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் பாலித்தீன் கவரை தவிருங்க. பாலித்தீன் கவர் சப்போஸ் நிறைய இருந்ததுன்னா தனியாக போட்டு கொளுத்தி விட்டுருங்க. இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்க தனியாக அதை பேக் பண்ணி குப்பைக்காரங்கிட்ட கொடுத்து விடுங்க. மாணவரையே போடாதீங்க. நம்மளுடைய மண் இப்போ சீரழிஞ்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நாம தான் நம்ம மண்ணை காப்பாற்றணும். நம்மளுடைய தலைமுறைக்கு நாம் இந்த மண்ணை சேவ் பண்ணி கொடுக்கணும். நல்லா வதங்கிடுதுங்க. இந்த டைம் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு குண்டு, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்குங்க புளி எடுத்திருக்கேன். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்குவோம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துங்க. நான் 4 பேருக்கு தகுந்த மாதிரி குழம்பு வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியும் இருந்தால் தான் நமக்கு கெட்டியாகும். மீன் போட சரியாக இருக்கும். இது நெத்திலி மீனுங்க, அதனால் ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம்.
தட்டு போட முடியலாம். கொதிக்கட்டும், நல்லா மீன் இறக்கணும். நல்லா மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க, கழுவிட்டு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி வாங்க, இதை மீனை குழம்புல சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சு எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதுதான் மீன் குழம்புக்கு மீன் போடுற பக்குவம். எண்ணெய் கசிஞ்சு வந்தாவே குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி மீனை சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா இருக்காது. இங்கே பாருங்க, நம்ம எவ்வளோ தண்ணியாக வச்சோம் பாருங்க. இப்போ நம்ம மீனை சேர்த்தோம்னா நல்லா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மீனை இறக்கிடுவோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை இறக்கிடுவோம். கிராமத்து ஸ்டைல் நெத்திலி மீன் குழம்பு தயார். இது நல்லா ஒரு கொதி தாங்க, ரொம்பலாம் கொதிக்க விட்றாதீங்க. சும்மா ஒரு கொதி வந்ததுமே இறக்கிடலாம். ஒரே கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாங்க. கொதிக்கிட்டோம். மீன் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. ஒரே கொதி தான், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், மீன் நல்லா வெந்துடுது. இப்போ நம்ம இறக்கிடலாம். இறக்கும் பொழுது கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது, மீன் நல்லா வெந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். தேங்க்யூ.